ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போட் நெக் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு. அதனோட மெஷர்மெண்ட்ஸ் தான் இதெல்லாம். டபுள் ஃபோல்டட் கிளாத்தில் கீழே நீங்கள் பிசிறு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 1 inch தள்ளி ஒரு கோடு போட்டுக்கோங்க. நம்ம ப்ளவுஸோட ஹைட்டு 13, நம்ம 13 + 0.5 வச்சு மேலே ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஷோல்டர் லைனில் ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து 15, ஷோல்டர் டிவைட் பை 2 7.5. நம்ம 7.5 அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். ஆர்ம் ஹோலுக்கு அதே 7.5 அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து 7.5. இந்த இடத்துல நீங்கள் ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டான லைன் போட்டுக்கலாம். இந்த லைனை ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லைனில் மேலே ஷோல்டர் லைன் கிட்டேருந்து 0.5 ரெடியூஸ் பண்ணிங்க. கீழே ஒரு 0.5 ரெடியூஸ் பண்ணிடுங்க. நம்ம ஆர்ம் ஹோல் கரெக்டாக வந்துடும். அந்த ரெடியூஸ் பண்ண 0.5ல் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஷோல்டர் 2 inch ப்ளஸ் சீயிங் அலவன்ஸ் வந்து 0.5. ஸோ 3 inch நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதை க்ராஸாகவும் ஜாயின் பண்ணலாம், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அந்த லைனில் நம்மளோட நெக் வந்து 3.5 வைக்கிறேன் நான். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணாலும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். போட் ஷேப், பா ஷேப், என்ன ஷேப் வேணாலும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். பாடி லூஸ்க்கு நான் ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்குற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாடி லூஸ் பேக் பார்ட்டு நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். வெயிஸ்ட்டோட பேக் பார்ட்டு நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். வெயிஸ்ட் பேக் பார்ட் மார்க் பண்ணிட்டு ப்ளஸ் 1 inch, அது வந்து பின்னாடி பேக் டாட் பிடிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு 1.5 inch ஸ்விங் அலவன்ஸ் விட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த 2 லைனையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஆர்ம் ஹோல் லைன் வரைகிறோம். ஆர்ம் ஹோல் லைன் வரையும் போது நமக்கு ஆர்ம் ஹோல் 15/2 7.5. நமக்கு அங்கே 7.5 வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த லைனுக்கு உள்ள தள்ளியும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 வரணும். நம்ம எவ்வளோ தூரம் உள்ள தள்ளி மார்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பின்னாடி ப்ளவுஸில் லூஸ் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம இப்போ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் லைன் நம்ம கிராஸாக போட்டால் நம்மளுக்கு லூஸ் வருது அப்படின்னா அந்த இடத்த மேலே வந்து 2 சைடு 0.5 ரெடியூஸ் பண்ணி கொஞ்சம் கீழே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டான ஒரு லைன் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் லூஸ், ஷோல்டர் ஃபால் வராமல் தடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறக்கு நீங்கள் பேக் பார்ட் அப்படியே எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. லைன் போட்டு நீங்கள் வந்து இருக்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே நீங்கள் அதை வந்து ட்ரா பண்ணி விட்டுக்குங்க. சேம் பாயிண்ட்ஸில் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஆர்ம் ஹோலையும் வரைஞ்சிக்கோங்க. போட் நெக்குக்கு ஃப்ரண்ட் நெக் இதே அளவு வைக்கிறதுனால வைக்கலாம், நீங்கள் இன்னும் கொஞ்சம் கீழே வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். நான் அதே 3.5 வச்சுக்கிறேன் போட் நெக்குக்கு. இன்னொன்று ஷோல்டர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டில் ஷோல்டரில் மேலே 0.5 inch நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கிறோன்னா பண்ணிக்கலாம். அப்படி ரெடியூஸ் பண்ணும்போது ஷோல்டர் ஃபால் ஆகாமல் பார்த்துக்கலாம். நம்ம மார்க் பண்ணி வச்ச லைன்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. வெயிஸ்ட் லைன் அப்படியே விட்டுருங்க. நம்ம பிரின்சஸ் கட் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஆர்ம் ஹோலில் 0.5 உள்ளத்துலேயே ஒரு கர்வ் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு. அடுத்து ஷோல்டர்லேருந்து ஷோல்டர் டு அப்பெக்ஸ் பாயிண்ட் 8.5. நீங்கள் 0.5 மேலே தள்ளி வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம், கப் ஷேப் நல்லா வர்றதுக்காக. சைடில் 4 inch உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. கீழே வெயிஸ்ட் லைனில் 3.5 inch உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. அது ஒரு கிராஸ் லைன். அந்த லைனை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். அதை எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா பாடி லூஸ் டிவைட் பை 10 ப்ளஸ் 0.5 வச்சுக்கோங்க. கீழே வெயிஸ்ட் லைனில் வெயிஸ்ட் டிவைட் பை 10 ப்ளஸ் 0.5. நெக்ஸ்ட்டு நான் 2.5 inch வைக்கிறேன் நம்மளோட கப் ஷேப்புக்காக. கீழே 0.5 தள்ளி ஒரு லைன், இன்னொரு 0.5 தள்ளி ஒரு லைன். நம்ம அதில் ஸ்ட்ரெயிட்டான லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் மேலே வந்து ஆர்ம் ஹோல் சைடு நீங்கள் அந்த க்ராஸாக ஒரு கர்வ் போட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கப் ஷேப் ஈஸியாக வந்துடும். நீங்கள் வந்து அப்படியே பெண்டாகவும் போட்டுக்கலாம், கொஞ்சம் உள்ளே தள்ளி யூ ஷேப் பெண்டாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். கீழே வந்து ஒரு 0.5 லைன் நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு 6.5 தேவைப்படுது. ஸோ நீங்கள் அந்த வந்து நடுவில் இருக்க அந்த 2.5 விட்டுட்டு 6.5 கால்குலேட் பண்ணி ஸ்விங்க்கு 0.5 அப்புறம் 1.5 inch நீங்கள் விட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிசுறு எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டு நெக்ஸ்ட்டு 0.5 ஸ்விங் அலவன்ஸ் விட்டு ஸ்லீவ் லென்த் வந்து 5 0.5 ஆட் பண்ணி 5.5 வச்சு ஒரு லைன் மார்க் பண்ணிக்கோங்க.
அந்த லைன்லேருந்து கீழே ஆர்ம் ஹோல் டவுன் வந்து 2.5 நான் எடுத்திருக்கேன். அந்த 2.5ல் ஒரு லைன் போட்டுக்கோங்க. நமக்கு ஆர்ம் ஹோல் 7.5, இந்த மாதிரி 7.5 மார்க் பண்ணி சைடில் சூயிங் அலவன்ஸ் 1.5 நம்ம விட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் லூஸ் 11 டிவைட் பை 2 5.5, 1.5 நம்ம சூயிங் அலவன்ஸ் மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ அந்த 2 லைனையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். நம்ம சுடிதாருக்கு வந்து 7.5 மார்க் பண்ண அதே பிளேஸ்லேருந்து நம்ம இந்த லைன் போட்டோம். இதில் ப்ளவுஸுக்கு நீங்கள் ஒரு 1 inch உள்ள தள்ளி கிராஸ் கோடு போட்டுக்கோங்க. அந்த கோடை 4 டிவைட் பண்ணிக்கோங்க. 4 டிவைட் பண்ணி 0.25 மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு பாயிண்ட் அண்ட் தேர்ட் பாயிண்டில் 0.25 மார்க் பண்ணி க்ராஸை பெண்ட் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்டில் 0.5 மார்க் பண்ணி நீங்கள் க்ராஸை ஜாயின் பண்ணி பேக் பார்ட்டோட சைடில் இருந்து தான் நீங்கள் கட் பண்ணணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு கிளாத்தை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி போட்டுக்கணும். 2 ஓப்பன் பண்ணி போட்டு 1 சைடுக்கு மட்டும்தான் நீங்கள் ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணணும். நீங்கள் ஃப்ரண்ட் சைடு எதுன்னு தெரியறதுக்காக ஒரு நாட்ச் போட்டுக்கோங்க. சென்டர் எதுன்னு தெரியறதுக்காக ஒரு நாட்ச் போட்டுக்கிறோம். இது ஃப்ரண்ட்டும் போட் நெக்குங்கிறதுனால நீங்கள் நீளமாக எடுத்து வச்சுக்கணும் குக்கி பட்டி வைக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு பிரின்சஸ் கட்டுங்கிறதுனால கீழே எட்ஜை நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்காக 2 பீஸ் கிளாத் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.